இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜியோ மோடம் சர்வீஸிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கஸ்டமர் சார்ஜர்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நம்ம செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா அதோட சார்ஜர் பின் ரொம்ப லூஸாக இருந்துச்சு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுருந்துக்கிறாங்க. அந்த சார்ஜர் பின்னை பார்த்தீங்கன்னா டோட்டலாக இப்போ மாற்றிட்டோம். அது போக மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் இருந்துச்சு. பின் மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் இருந்துச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டோம். நம்மகிட்ட இந்த ஜியோ மோடம் ஸ்பீக்கர்ஸு, எஃப்எம் ஸ்பீக்கர்ஸு, ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணலாம். இந்த மாதிரி டைப் பி பின், டைப் சி பின் எந்த பின்னாக இருந்தாலும் நம்மகிட்ட கொடுத்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது போக பட்டன்ஸு, யூஎஸ்பி போர்ட்டு இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட்டு, ஆக்ஸ் பின் கேபிள் இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் சர்வீஸ்னு கான்டாக்ட் பண்ணி மாற்றிக்கலாம்.